தன் இனத்தை பலி கொடுத்து பிறையினம் வாழ வைக்க போராடி பெற்று இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். 20% இடஒதுக்கீட்டில் வேலைக்கு அழைகிறீர்களே, அது இந்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் செய்த தியாகத்தாலும் துப்பாக்கி சூட்டில் விழுந்த வன்னியர்களின் ரத்த அபிஷேகத்தால் தான் உனக்கே அந்த பதவி கட்டி இருக்கிற சகோதரர். அரசான உடனே மக்கள் தன்னை கொளுத்தி நெருப்பு வச்சுக்குவானே ஒழிய தலைவனை விடுதலை பண்ண, ஒரு தலைமுறையே விடுதலை பண்ண தன்னை நெருப்பு வச்சுக்கிட்ட ஒரே அக்னி புத்திரர்கள் அவர்களை கூட மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடன் திரு சீமான் அவர்கள் அந்த அனுபவங்கள். அது ஒரு தலைவர் அப்படின்னு இல்லாம ஒரு அப்பா அம்மா மாதிரி தான். என் மேல ஒரு பெருத்த அன்பு, அது வெளியில சொல்ல முடியாது, என்னன்னு தெரியாது. என் கையா எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம்னா இடையில சின்ன சின்ன சமரசங்கள் செஞ்சிருக்கலாம். அது இல்லாத ஒரு உண்மையிலே உளமாற தமிழ் மேல் தமிழ் இனத்தின் மீது பற்று கொண்ட ஒரு தலைவர் நான் பார்த்ததுல. சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு போய் ஊரா போய் ₹1 50 காசு ஊசி போட்டு மக்களுக்கு சேவை செஞ்சவர் தான் எங்க ஐயா. தஞ்சாவூர் கோபுரம் தலப்பாக சட்டி போட்டு நடந்து வாராத போல் நம்ம ஐயா வாராது.